ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மோனி சேனல். இன்னைக்கு நம்ம சாம்பார் ரைஸ் பண்ண போகிறோம் என்னோட நேட்டிவ்ல இன்லாஸ் வீட்டில். சாம்பார் ரைஸ்க்கு நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துருக்கோம். இந்த நான் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு வெந்தயம் எடுத்துப்பேன். இது கார்னிஷ்க்கு கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு இதோ அரைக்க போகிறேன். ஸோ நான் ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் இவ்வளோ இஞ்சி எடுத்திருக்கேன். நான் அரைச்சிருவேன். இங்கே 2 தக்காளி, ஒரு 20 சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்குவேன். 5 பச்சை மிளகா. எலுமிச்சை பழ சைஸில் இருக்க புளியை நான் எடுத்து இங்கே தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். இப்போது இங்கே தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், எவ்வளோ கரம் மசாலா ஸ்பைசஸ் உங்களுக்கு வேணுமோ இதெல்லாம் சேர்க்கணும் ஆசைப்படுறீங்களோ எல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகே, அன்றைக்கி பட்டை, பெருஜீரகம், ஏலக்காய் எடுத்துருக்கேன். இன்னைக்கு நான் 1/2 kg ரைஸும் 1/2 kg பருப்பும், தோரம் பருப்பு அதில் பாதி, அப்புறம் சிறு பருப்பு பாதி எடுத்து நான் 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். கழுவி நான் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நான் 2 டேபிள் ஸ்பூன் ஏற்கனவே நெய் ஊற்றிருக்கேன். அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மசாலா, கொஞ்சம் கடுகு, வெந்தயம் நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் மட்டும் போதும். ஆனியன், இஞ்சி பூண்டு, வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறட்டும். அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கோம், அது சேர்க்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோ. இது கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காவும் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுருங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் தக்காளி, சாம்பார் பவுடர், இதை மூடு. ஆமாம், மிளகாய் பொடி, மசாலா அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் மசாலா அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, புளி தண்ணி, நல்லா கொதிக்குது.
உப்பு எல்லாம் டேஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது இந்த ரைஸும் பருப்பு ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா கொதிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலை நம்ம மேலே தூவிக்கலாம். அப்படின்னா நல்லா சாதம் பருப்புலாம் வெந்துருச்சு. ஸோ நம்ம போய் இறக்கி வச்சிடலாம். சாம்பார் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching. Next video நம்ம பார்க்குற வரைக்கும் bye.